சண்டே மார்னிங் கொஞ்சம் லேசியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் சமைச்சு தான் ஆகணும். அந்த அன்றைக்கி ஹஸ்பண்ட் காலைல நேரமாக போயிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த அன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் செய்யலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டை நல்லா பெருக்கி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்கில் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் 3 விதமான ஐட்டம் செஞ்சுருந்தோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக் மசாலா, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கான டீட்டெயில் வீடியோ அப்கமிங் vlogsல நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது கிரில்டு சிக்கன், இதுவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி, இதுவுமே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. வீட்டில் இருக்கிற நார்மல் அரிசியில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இதையும் நான் அப்கமிங் vlogsல கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா நாங்கள் ஆனியன் ரைத்தா தான் வந்துட்டு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா நாங்கள் மழையும் வந்து ஹெவியாக வந்துருச்சு. ஸோ மழையை பார்த்துட்டே அப்படியே இந்த காம்போலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி எக்ஸைட்டிங் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.